ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரீசெண்டாக வந்து யூடியூப் கிரியேட்டர்ஸ் மீட்டப் போயிருந்தோம். அங்கே போனதுக்கு வந்து யூடியூப் சார்பாக வந்து நம்மளுக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்தாங்க. இந்த பாக்ஸ் தான் நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க அன்பாக்ஸ் பண்ணலாம். முதல்ல ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டிக்கர்லாம் கொடுத்துருக்காங்க ஷார்ட்ஸ்னு போட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் ஷேப்லேயே ஒரு புக்லெட் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ போட்டிருக்கு, விட்ருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக் மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. பேக்கை பிரிப்போம். இந்த பேக் வந்து எப்படி மாட்டணும்னா இந்த மாதிரி நம்ம தலையில் மாட்டிக்கணும்னு நினைக்கிறேன். இப்படி மாட்டிக்கிட்டு நம்ம போயிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதான் மெயினான விஷயம். ஒரு யூடியூப் ஷார்ட்ஸ்னு போட்டு ஒரு டப்பா கொடுத்துருக்காங்க. இந்த டப்பாவில் வந்து யூடியூப் ஷார்ட்ஸ்னு ஒரு லைட் போர்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி சுவிட்ச் இருக்குது, ஆன் பண்ணால் நம்மளுக்கு லைட் எரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாக்ஸில் வந்து இவ்வளோ தான் இருந்துச்சு. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் கிரியேட்டர்ஸ் மீட்டில் நம்ம என்னென்ன பண்ணோம்ல ஒரு வீடியோ வருது. நீங்கள் கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள்.